கனடாவில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க வரைக்கும் ஸ்னோ வாரி கொட்டுற வேலைலாம் யாருக்குமே இருக்காதுங்க. ஆனால் ஓன் ஹவுஸ்க்கு மூவ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம தான் இந்த வாக்வே சுற்றி இருக்கிறதெல்லாம் ட்ரைவ்வே எல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும். இங்கே வீட்டுக்கு மூவ் ஆனதுக்கப்புறம் 3 இயர்ஸ் ஆச்சு. 3 இயர்ஸில் இந்த அளவுக்கு ஸ்னோ இருந்ததே கிடையாது. 2 வருஷமாக ஸ்னோ அப்படிங்கிற அளவுக்கு சிம்பிளாக தான் இருக்கும், வாரி கொட்டுறதும் ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2 ஸ்ட்ராம் அடுத்தடுத்து வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்ட்ராம் முடிஞ்சது, திரும்ப சண்டே செகண்ட் ஸ்ட்ராமும் வந்துச்சு. 20 சென்டிமீட்டர் வரும்னு ஸ்னோ போட்டிருந்தாங்க. சொன்ன மாதிரி எக்ஸாக்டாக நாங்கள் மெஷர் பண்ணி பார்த்தோம். காலையில் எழும்போது என்னடா சொர்க்கத்தில் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வெள்ளே இருந்தது ஊர் ஃபுல்லாகவே, அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு படிக்கட்டே ஃபுல்லாக மூடிடுச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. இது வரைக்கும் நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் ஸ்கூல்லாம் ஸ்னோக்காக லீவ் விட்டதே கிடையாது, நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ ஸ்னோ வந்தாலும் கூப்பிட்டு போய் விட்டுருவோம், பசங்களும் ஸ்னோலேயே நல்லா ஜாலியாக விளையாடிட்டு வந்துடுவாங்க. பட் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஸ்கூலே லீவ் விடுற அளவுக்கு, ஏன்னா இந்த 20 சென்டிமீட்டர் ஸ்னோ காலையில் இவ்வளோ அக்யூமுலேட் ஆனதுனால எங்கேயுமே வெஹிக்கல்ஸ்லாம் மூவ் ஆக முடியல, யாரையுமே கம்யூட் பண்ண முடியல, சேஃபாகவும் இல்லைன்னு சொல்லிட்டு லீவ் விட்டுட்டாங்க. நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் எப்படா மழைக்காக லீவ் வரும்னு வெயிட் பண்ணுறப்போம்ல, அதே எக்ஸைட்மெண்ட் தான் நித்தனுக்கும் இருந்துச்சு. ஆனால் நம்மளால் வெளில போய் என்ஜாய் பண்ண முடியாது. இவனுங்க நல்லா ஜாலியாக ஸ்னோவில் என்ஜாய் பண்ணாங்க.